கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த நாளிலே நம்ம எடுத்துக்கொள்வோம் வசனத்தை. யோவான் 10ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது, நானே நல்ல மேய்ப்பன் என் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுப்பேன் என்று சொல்கிறார். இந்த நாளிலே, இந்த 27வது நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, நானே நல்ல மேய்ப்பன் என் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுப்பேன் என்று சொல்கிறார். அருமையான கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நமக்கு நல்ல ஒரு மேய்ப்பனாக இருக்கிறார், நல்ல ஒரு பரம தகப்பனாக இருக்கிறார். அதுதான் நல்ல மேய்ப்பனாக இருக்கிறவர் சொல்கிறார், நான் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீ யூதாவிலும் சமாரியிலும் பூமியின் கடைசி நிமித்தமும் நீ சாட்சியாக இருப்பாய் என்று சொல்லி அப்போஸ்தலர் 1:8 சொல்கிறது. இப்போ நல்ல மேய்ப்பனாக இருக்கிறவர் நம்ம தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறவர். அப்போ ஆட்டுக்குட்டியானவராய் நம்மோடு அந்த புலகத்தில் வந்து நமக்காகவே நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். நல்ல மேய்ப்பனாக நல்ல வழியிலே நடத்துகிறவராக, ஜீவ தண்ணீரை நமக்கு கொடுக்கிறவராக ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, நானே நல்ல மேய்ப்பன் என் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுப்பேன் என்று சொல்கிறார். இந்த நாளிலே நமக்கு அவர் நல்ல மேய்ப்பனாக நல்ல தகப்பனாக நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவர் நம்மளை பார்த்து சொல்கிறார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்கிறார். இந்த வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.